வணக்கம். இன்னைக்கு நம்ம கலர்ஃபுல்லா சப்பாத்தி பண்ண போறோம். இருங்க சப்பாத்தி எப்படி பண்ணணும்ட்டுலாம் நான் சொல்லப் போறதில்ல. சப்பாத்திய இப்படியும் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் சொல்லப் போறேன். இன்னைக்கு பரவலா நம்மகிட்ட இருக்கிற நோய்களுக்கு காரணம் நம்மளுடைய தவறான உணவு பழக்கமும், தவறான வாழ்க்கை முறையும்ன்ட்டு சுத்தி சுத்தி எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம எதுக்கு சரிப்பட்டு வரமாட்டோம்ன்றத சொன்னா தானே நம்ம திருத்திக்க முடியும். தப்பு என்னன்னே தெரியலையே! என்ன நம்ம தப்பு பண்றோம்? என்னதான் அப்படி நம்ம சாப்பிடுறோம்? அப்படின்றது நமக்கு தெரியவே இல்லையே! இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்ல ஒரு சுகர் பேஷண்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதே இட்லி, அதே தோசை, அதே மாதிரி சப்பாத்தி சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா, கண்டிப்பா நமக்கு மாற்றம் வராது. அவங்களோட உணவுல எந்த மாற்றமுமே கொண்டு வரல அப்படின்னாக்க, 5 வருஷம் என்ன 10 வருஷம் வரைக்கும் தொடர்ந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். எங்கேயோ நம்ம தப்பு பண்றோம். அதனால தான் நமக்கு இந்த சுகரோ, இல்ல வேற ஏதாவது ஒரு நாள்பட்ட நோய்களோ போகாம இருக்குது அப்படின்ற பாயிண்ட்ட நம்ம உணர்ந்துகிட்டு, அப்ப நம்மளுடைய உணவு முறையில நம்ம கண்டிப்பா மாற்றம் கொண்டு வரணும். இயற்கை உணவு தான் பெஸ்ட்டு. ஆனா திடீர்னு எல்லாரும் அப்படியே சமைச்ச உணவுலருந்து மாறிற முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்மள மாத்திக்கலாம். அப்படி மாறணுன்ற அவசியமும் கிடையாது. உடலும் ஏத்துக்காது, மனசும் ஏத்துக்காது. என்ன மாற்றம் கொண்டு வரலாம் அப்படின்னாக்க, ஒவ்வொரு வேளை உணவுலயும் 70% காய்கறிகளும், ஒரு 30% மட்டும் தானியங்களும் இருக்கிற மாரி பார்த்துக்கணும். இப்ப இட்லி, தோசை சாப்பிடுறோம் அப்படின்னாக்க, அதுக்கு நம்ம தொட்டுக்கிற சட்னி, சாம்பார் வகைகள்ல காய்கறிகள அதிகப்படுத்தி நம்ம சாப்பிடலாம். அதே மாதிரி இப்ப நம்ம சப்பாத்தி செய்றோம் அப்படின்னாக்க, சப்பாத்திக்கு குருமா தொட்டுக்கிறோம். காய்கறி குருமா தொட்டுக்கிறோம் ஓகே. சப்பாத்திலேயே காய்கறிகள கலந்து அப்ப 2ம் சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு காய்கறிகளோட அளவு அதிகமாகும். இப்ப சாதம் இருக்கிற இடத்துல பொரியலையும், பொரியல் இருக்கிற இடத்துல சாதத்தையும் வச்சு, அதாவது தானியத்தோட, அரிசியோட அளவ கம்மி பண்ணி, காய்கறிகளோட சதவீதத்த நம்ம அதிகப்படுத்தி சாப்பிடுற மாதிரியான மாற்றத்த நம்ம கொண்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி காய்கறிகள நம்ம அதிக அளவுல எடுத்துக்கும்போது, நமக்கு ஜீரணம் எளிதாகுது. நல்ல செரிக்கப்பட்ட உணவு ஈஸியா மலம் போகுறதுக்கு நமக்கு உதவுது. மலம் ஒவ்வொரு நாளும் ப்ராப்பரா வெளிய போனாலே நமக்கு எந்த நோயுமே கிடையாது. இந்த மாற்றத்த நாங்க கடந்த 3 வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நல்ல ரிசல்ட் கிடைச்சது. அதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்டின்ட்டு நெனச்சேன். இன்னைக்கு உதாரணத்துக்கு ஒரு 4 வகையான சப்பாத்தி எப்படி பண்ணலாம் அப்டின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம இது எல்லா வகையான காய்கறிகளையும், கீரைகளையும் பயன்படுத்தி செய்யலாம். இன்னைக்கு நம்ம பாலாக்கீரைல பயன்படுத்தி சப்பாத்தி செய்ய போறோம். அப்புறம் முள்ளங்கி, முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸ் 2ம் கலந்து, கேரட் மட்டும், பீட்ரூட் மட்டும். ஃபர்ஸ்ட்டு நம்ம பாலாக்கீரையில சப்பாத்தி பண்ணலாம். பொடி பொடியா கட் பண்ணியும் மாவு கூட சேர்த்து பண்ணலாம். இல்லைன்னா கீரைய அரைச்சும் பண்ணலாம். நான் இன்னைக்கு கீரைய அரைச்சு பண்ணலான்ட்டு இருக்கேன். மாவு கூட உப்பு சேர்த்து, அரைச்சு வச்ச கீரைய அதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது இதோட சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து மாவு பெசஞ்சிடலாம். முட்டைக்கோஸ் சப்பாத்திக்கு முட்டைக்கோஸை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம மசாலா சப்பாத்தி மாதிரி பண்ணலாம். அதுக்கு வெங்காயம், அதுக்கப்புறம் மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா பொடி எடுத்திருக்கேன், பட்டைத்தூளும் கொஞ்சம் எடுத்திருக்கேன், தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த முட்டைக்கோஸ் கலவையை மாவோடு சேர்த்து பிசைஞ்சிடலாம். அடுத்து பீட்ரூட் சப்பாத்தி செய்கிறதுக்கு நல்ல சின்ன துருவலில் பீட்ரூட்டை துருவி எடுத்துக்கணும். அது கூட மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்து பிசைஞ்சிக்க வேண்டியது தான். அடுத்து மிக்சட் வெஜிடபிள் சப்பாத்தியை, அதுக்கப்புறம் இது மசாலா சப்பாத்தி மாதிரி பண்ண போகிறோம். உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், பட்டைத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை போட்டுக்கலாம். பச்சை பட்டாணி கூட போடுறதுன்னா போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்மளோட 4 விதமான சப்பாத்தி மாவு தயாராக இருக்குது. அதை அப்படியே தேய்ச்சி நம்ம அடுப்பில் போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்மளுடைய ஆரோக்கியமான சப்பாத்தி ரொம்ப கலர்ஃபுல்லாக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீட்டு தோட்டம் வளர்ப்போம், இயல்பான இயற்கையான வாழ்க்கை வாழ்வோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.